ஹாய் வணக்கம், வெல்கம் டு உதயா அனில் விலாக்ஸ். இன்னைக்கு வீடியோவில் மழைக்காலத்துக்கு தேவையான ரொம்ப முக்கியமான நிறைய டிப்ஸ் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபர்ஸ்ட் டிப்பு, மழை காலத்தில் நம்ம அதிகம் ஃபேஸ் பண்ணுற ஒரு பிரச்சனை, மாவரைச்சி அதை எப்படி புளிக்க வைக்கிறதுங்கிறது தான். நீங்கள் எப்பவும் போல் மாவரைச்சிட்டு உப்பு போட்டு கரைச்சிட்டு அதை ஒரு மூடி போட்டு மைக்ரோவேவ் ஓவன் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதுக்குள்ளே வச்சு ஜஸ்ட்டு ஒரு மெயின் ஸ்விட்சை மட்டும் ஆன் பண்ணிவிடுங்க. அதாவது லைட்டு மட்டும்தான் எரியணும், வேறு எந்த பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது. அப்படி வேறு ஏதாவது ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா மாவு குக் ஆகிடும். ஸோ லைட்டை மட்டும் ஆன் பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சுருங்க. இது ஒரு நைட்டு ஃபுல்லாவோ இல்லை ஒரு டே ஃபுல்லாவோ வைக்கணும். அப்போ தான் மாவு புளிக்கும். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக புளிக்கணும்னு நினச்சிங்கன்னா நல்லா அகலமான ஒரு பேசின் பாத்திரம் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை அதில் வச்சுருங்க. இது ஒரு 3 to 5 ஹவர்ஸ்க்குள்ளே சூப்பராக புளிச்சு வந்துடும். அந்த காலத்தில் ஃப்ரிட்ஜெல்லாம் வரத்துக்கு முன்னாடி மாவு அரைச்சி ஒரு நாள் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு நேரம் ஊற்றிட்டு அடுத்த நேரம் ஊற்றுறதுக்கு முன்னாடி அது புளிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நார்மல் தண்ணி, அதாவது பச்சை தண்ணியில் மாவை வச்சு அது புளிக்க வைக்காமல் பார்த்துப்பாங்க. அதே மெத்தட் தான் நம்ம ஹாட் வாட்டரை சேர்த்து மாவை சீக்கிரம் புளிக்க வைக்கிறதுக்காக இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறோம். இதில் சீக்கிரமாக மாவு புளிச்சிடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. அவனில் ஒரு நைட்டு ஃபுல்லாக வச்சுருந்தேன், அதுவுமே மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம நேச்சுரலாக வெளியில் வச்சு எப்போவும் புளிக்க வைப்போம்ல, அந்த மாதிரி தான் இது புளிக்கும். ஏன்னு கேட்டால் மாவு புளிக்கிறதுக்கு வார்ம்த்து தான் வேணும், அதாவது ஒரு கதகதப்பான ஒரு சூழ்நிலை அதுக்கு இருக்கணும். ஸோ அவன் அந்த கதகதப்பை மட்டும் கொடுக்கும். ஸோ இது நேச்சுரலாக எப்பவும் போல் புளிச்சிடும். அடுத்த டிப், மழை காலத்தில் நம்ம வீட்டில் இருக்க அரிசி பருப்புலாம் ஈரணைப்பு காரணமாக வண்டு வைக்கும். அப்படி அந்த வண்டு வச்சிருச்சுன்னா அதை எப்படி அகற்றுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பேக்கெட்டு பிரித்து நான் கொட்டியிருக்கேன். இது 5 கிலோ ரைஸு. நான் வச்சுருக்க ரைஸில் அவ்வளோவா வண்டு இல்லை. சம்டைம்ஸ் நம்ம வாங்கும்போதே அதில் வண்டு இருக்கும். ஒருவேளை வண்டு இல்லாமல் கிளியராக இருக்குன்னா வண்டு வரத்துக்கு முன்னாடி அதில் இந்த மாதிரி பே லீஃபு கொஞ்சம் கிராம்பு போட்டு வச்சுருங்க. ஆல்ரெடி அரிசியில் வண்டு வந்துருச்சு அப்படின்னா, இப்போ நான் 5 கிலோ ரைஸ் வச்சுருக்கேன். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூளை சேர்த்து நல்லா கிளறிட்டு இதை ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. மிளகாத்தூளுடைய அந்த நெடி அதுக்கு பிடிக்காமல் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அதில் இருக்க மொத்த வண்டும் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா இங்கே வெளியில் ஃபுல்லாக வெறும் வண்டாக இருக்கும். ஸோ வண்டு மற்ற இடத்துல ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டோன்னா இதை ஒரு தண்ணி வச்சு, ஒரு பேசினில் தண்ணி வச்சு அது மேலே இதை வச்சுருங்க. வண்டு ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கிடும். எனக்கு வண்டு இல்லைங்கிறதுனால இப்போ அரை மணி நேரம் கழித்து திறந்து பார்த்தேன், எதுவுமே இல்லை, கிளியராக இருக்குது. வண்டு இருந்ததுன்னா நீங்கள் இந்த மிளகாத்தூளை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அரிசியில் மிளகாத்தூள் சேர்க்குறோமேன்னு யோசிக்க வேண்டாம். இதை நம்ம 2-3 தடவை கழுவிட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் போயிடும். அடுத்த டிப் ரொம்ப முக்கியமான, எல்லாருக்கும் அவசியமான ஒரு டிப்பு. வசம்பு வாங்கி அதை இப்படி லைட்டாக இடித்து லூசன் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் இந்த வசம்பை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு முழு பூண்டு, அதாவது தோலோடு எடுத்துக்கோங்க. நான் இப்போ கொஞ்சமாக தண்ணி இருக்கிறதுனால ஜஸ்ட்டு 2 பல்லு பூண்டும் அதோடைய தோலும் போட்டு அதை இடித்து இந்த தண்ணியோடு சேர்த்துக்கிறேன். இது கூடவே உங்கள்கிட்ட விரலி மஞ்சள், காஞ்சது ட்ரைடு மஞ்சள் இருக்குல்ல, அது இருந்துச்சுன்னா அதையும் ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லைன்றதுனால நான் மஞ்சள் தூளாக சேர்த்துக்கிறேன். இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு உங்கள் வீட்டை சுற்றி, வீட்டுக்கு வெளியில் நல்லா தெளித்து விடுங்க. காம்பவுண்டு ஓரமாலாம் தெளித்து விட்டு வைங்க. இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, விஷப்பூச்சிகள் எல்லாம், அதாவது பாம்பு, பூரான், தேள், இந்த மாதிரி பூச்சிகள் மழை நேரத்தில் எல்லாம் கிளம்பி வரும். அது எதுவும் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையாமல் இருக்கிறதுக்கு இதை இந்த மாதிரி தெளித்து விட்டுருங்க. ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தெளித்து விடுங்க. ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அடுத்து தவளை, தேரை, அட்டைப்பூச்சி, இந்த மாதிரி பூச்சியெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு கல்லுப்பில் மஞ்சத்தூளை கலந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டோடைய நிலைவாசல், அதாவது வாசப்படி இருக்கு இல்லையா, அதுக்கு வெளிப்பக்கமாக இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு வச்சுருங்க. அதே மாதிரி ஜன்னல் ஓரத்துலேயும், ஜன்னலுக்கு வெளிப்பக்கமாக இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிங்க வீட்டுக்குள்ளே நுழையாமல் இருக்கும்.
சிங்கப்பூரில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எங்களுக்கு இல்லை. அதனால் நான் இந்த வசம்பு வச்சு ரெடி பண்ணது சும்மா உங்களுக்கு டெமோ காட்டணுங்கிறதுக்காக கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டை சுற்றி தெளிக்கணுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது கொசு பிரச்சனை தான். டிஜிட்டல் மியூசிக் கூட தோற்று போயிடும். கொசு அந்த அளவுக்கு நம்ம காதில் வந்து சூப்பராக பாட்டு பாடும். அதை எப்படி விரட்டுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சாம்பிராணியை, கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த கட்டி சாம்பிராணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை நல்லா ஏற்றி அதில் வேப்ப இலையை போட்டு வச்சுருங்க. அது நல்லா புகஞ்சு வரும். வேப்ப இலையை ரொம்ப அமுக்கி நெருப்பை அணைக்கிற மாதிரி போட்டுறாதீங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி போட்டு வைங்க. வேப்ப இலை வாசத்தோடு வரும்போது கொசுவெல்லாம் போயிடும். உங்களுக்கு வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, இல்லை குழந்தைங்க இருக்காங்கன்னா இந்த புகை போடுறது சரியாக வராது, அவங்களுக்கு ஒத்துக்காது. ஸோ இன்னொரு டிப் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வேப்ப எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் வேப்ப எண்ணெயை ஊற்றிட்டு இதில் நம்ம கட்டி சாம்பிராணி இருக்கும் இல்லையா, அதை கட்டியாக இருந்ததுன்னா இடித்து பவுடர் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி பவுடராகவே கிடைக்கும், அதையும் வாங்கிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் இந்த எண்ணெயில் சேர்த்து இதை நல்லா சூடு பண்ணி அந்த எண்ணெயில் சாம்பிராணி ஃபுல்லாக கரையணும். அந்த மாதிரி ஃபுல்லாக கரைச்சிக்கோங்க. வேப்ப எண்ணெய்க்கு பதில் உங்ககிட்ட கடுகு எண்ணெய் இருந்துச்சுன்னா அதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி சாம்பிராணியை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அதை இறக்கி வச்சுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து அதோடைய 2 எட்ஜஸையும் கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் உரித்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண எண்ணெயை இந்த வெங்காயத்தில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே விண்டோ கிட்ட வச்சோன்னா நம்ம விண்டோலாம் கொஞ்சம் கரைப்படியும். அதனால் இதை கட்டி தொங்க விட்டுக்கலாம். அதுக்கு ஒரு 2 துண்டு நூலை எடுத்து இந்த மாதிரி ப்ளஸ் சைன் மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு நடுவில் வெங்காயத்தை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு வச்சோம்ல நூல், அதை எடுத்து நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. ஒரு நாட் போட்டுக்கோங்க. இதை போட்டதுக்கப்புறம் ரெண்டாவதாக நம்ம வச்ச நூலை எடுத்து இதே மாதிரி திரும்ப நாட் போட்டுக்கலாம். இப்படி போட்டுட்டோன்னா நல்லா வெங்காயம் அதில் டைட்டாக ஹோல்ட் ஆகிக்கும். அதை அப்படியே நம்ம தொங்க விட்டுக்கலாம். இதை வந்து அப்படியே விண்டோவில் எடுத்துகிட்டு போய் கட்டி வச்சிட்டோன்னா சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். கொசு கொஞ்சம் கூட வராது. இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு டிப்பு, ஒரு சாயந்தரம் 5 மணி ஆயிடுச்சுன்னா மெயின் டோரு ஜன்னல் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. சின்ன பிள்ளைங்க இருக்க வீட்டில் க்ளோஸ் பண்ணவும் முடியாது, அவங்க அடிக்கடி திறந்துட்டு போயிட்டு வந்துட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஒர்க் ஆகும். இந்த வெங்காயம் 4 நாளைக்கு ஒரு தடவை அந்த எண்ணெயை திரும்ப இதில் தடவி இதில் கட்டி விடுங்க. எண்ணெயை ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம திரும்ப அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப், ஒரு பேனில் 2 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிராம்பு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு பே லீஃபையும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணியோட கலர் நல்லா மாறினதுக்கு அப்புறம் இதில் பேக்கிங் சோடா 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா சேர்த்ததுக்கப்புறம் அது நல்லா பொங்கி வரும். இப்போ அதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறின தண்ணியை அதுக்கப்புறம் ஒரு பவுலில் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃபில்டர் பண்ணினதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி இதை ஒரு சூப்பர் ஸ்ப்ரேயாக யூஸ் பண்ணிக்கலாம். இது மஸ்கிட்டோவுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் வேறு அந்த ஃப்ரூட் ஃப்ளை, மழை காலத்தில் ஒரு ஃப்ரூட் கூட வாங்கி வைக்க முடியாது, அதில் அவ்வளோ அந்த சின்ன வந்து மொக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம ரூம் ஸ்ப்ரே மாதிரி கூட நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இதை ஆனால் ஸ்க்ரீன்லலாம் யூஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் யூஸ் பண்ணிங்கன்னா இதில் பேக்கிங் சோடா இருக்கிறதுனால வெள்ளையாக திட்டாக தெரியும். நைட்டில் கிச்சனை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இதை கடைசியாக ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்டிங்கன்னா கரப்பாம்பூச்சி வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ரெய்னி டேஸில் நம்ம ஃபேஸ் பண்ணுற இன்னொரு விஷயம், வீட்டுக்குள்ளே சன்லைட் இல்லாததுனால அதை மாய்ஸ்ட்னால ஒரு பேட் ஸ்மெல் வரும். அதுக்கு ஒரு ரூம் ஸ்ப்ரே ரெடி பண்ணுறோம். வெதுவெதுப்பான தண்ணி ஒரு கிளாஸில் எடுத்துக்கோங்க. அதில் ஃபேப்ரிக் கண்டிஷ்னர், நான் சாஃப்ட்லேண்ட் யூஸ் பண்ணுறேன். நம்ம ஊரில் எல்லாம் கம்ஃபர்ட்டு கிடைக்கும் இல்லையா, அந்த கம்ஃபர்ட்டை அந்த தண்ணியில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி இதை ரூம் ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் வாசனையாக இருக்கும். ரூம் ஸ்ப்ரேலாம் சம்டைம்ஸ் நெடி ஏறி நம்ம சிலருக்குலாம் அலர்ஜி ஆகும், ஒத்துக்காது. இது எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. அதே சமயம் ஒரு நல்ல வாசனையோட சூப்பராக இருக்கும். இதை நம்ம ரூமில் இருக்க கர்டன்ஸ்லாம் இதை ஸ்ப்ரே பண்ணலாம். இது எந்த எஃபெக்டும் இருக்காது. இந்த நான் சொன்னேன் இல்லையா, பேக்கிங் சோடானா திட்டா தெரியும்னு, இது அந்த மாதிரிலாம் இருக்காது. ஒரு நல்ல ஸ்மெல்லு ரூமில் கொடுக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே பாத்ரூம் மேட்டில் தான் ரொம்ப ஸ்மெல்லு வரும். நம்ம அடிக்கடி அதை காலை தொடச்சி அது ஈரமாகவே இருக்கும். அதில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்காங்க. ஸோ ரூமெல்லாம் நல்ல வாசனையாக இருக்கும்.
ரூமில் பேட் ஸ்மெல் இல்லாமல் நல்ல வாசனையாக ரெஃப்ரெஷிங்காக இருக்கிறதுக்கு இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போல்லாம் நம்ம எல்லாருக்கிட்டையுமே இந்த டிஃப்யூசர் இருக்குது. இதில் கேண்டிலை ஏற்றிட்டு அந்த மேலே கிண்ணம் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் எசென்ஷியல் ஆயில் சேர்த்தோன்னா சூப்பர் வாசனை. தண்ணி சூடாக ஆக அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். வாட்டர் சால்யூபிள் எசென்ஷியல் ஆயில் எடுத்துக்காங்க. இது அப்போ தான் அது தண்ணியில் கரைஞ்சி அந்த வாசனை நல்லா வரும். இல்லைன்னா தண்ணி தனியாக எண்ணெய் தனியாக அப்படி செப்பரேட்டாக நிற்கிற மாதிரி இருக்கும். அப்படி உங்ககிட்ட எசென்ஷியல் ஆயில் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக பச்சை கற்பூரம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும், பூஜைக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து ஒரு சின்ன துண்டை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கங்க. எனக்கு எசென்ஷியல் ஆயிலை விட இந்த பச்சை கற்பூர வாசனை ரொம்ப பிடிக்கும். இது வீட்டில் ஒரு தெய்வீக மனத்தை கொடுக்கும். ரொம்ப ஒரு டிவைன் ஃபீல் நமக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி உங்ககிட்ட டிஃப்யூசர் இல்லைன்னா ஒரு அகல் விளக்கில் பச்சை கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு ரூம் டோரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதுவுமே ரூமில் ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். கடைசி டிப்பு, நம்ம வீட்டில் ட்ரெஸ் வைக்கிற கபோர்டு, ஷூ ரேக்கு இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கபோர்டை ஓப்பன் பண்ணோடனே ஒரு மாதிரி ஒரு ஃபங்கல் ஸ்மெல்லு அதில் எல்லாம் வரும். அதை எப்படி போக்குறதுன்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் வீட்டில் இருக்கும் இல்லையா, ஏதாவது ஃபுட்டு வாங்கிட்டு கூட வச்சுருப்பீங்க. அதை தூக்கி போட்டுறாமல் அதோடைய மூடியில் ஃபோக் ஸ்பூனை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கங்க. மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு பாக்ஸ்க்குள்ளே பேக்கிங் சோடாவும் ஒரு 5-6 கிராம்பும் சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக ஒரு 4-5 சொட்டு அளவுக்கு எசென்ஷியல் ஆயில் சேர்த்துக்கிறேன். இது நம்ம கபோர்டில் இருக்க அந்த மாய்ஸ்ட் ஈரப்பதத்தை பேக்கிங் சோடா அப்சர்வ் பண்ணிக்கும். கிராம்பு ஆன்டி பாக்டீரியலாக ரியாக்ட் பண்ணும். எசென்ஷியல் ஆயில் ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். எசென்ஷியல் ஆயில் வேண்டான்னு நினச்சிங்கன்னா இதுக்கு பதில் கம்ஃபர்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஃபேப்ரிக் கண்டிஷனர் இருக்குது இல்லையா, இதையும் அதில் ஊற்றி நம்ம அந்த மாதிரி வாசனைக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே வேண்டான்னு நினச்சிங்கன்னா நாப்தலின் பால் இருக்கும் எல்லார்கிட்டேயும், அதாவது அந்த உருண்டை. அதை இந்த எசென்ஷியல் ஆயில் கம்ஃபர்ட்டுக்கு பதிலாக வெறும் பேக்கிங் சோடா கிராம்பு சேர்த்து இது கூட அந்த நாப்தலின் பால்லையும் ஒரு 2 பீஸை சேர்த்து இதை நம்ம கபோர்டில் வச்சோன்னா கபோர்டில் இருக்கக்கூடிய அந்த ஃபங்கல் ஸ்மெல்லு, மாய்ஸ்ட்டு இது எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிட்டு ஒரு நல்ல வாசனையும் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் ரெடி பண்ணின பாக்ஸை ட்ரெஸ் கபோர்டில் ட்ரெஸ்ஸுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி வச்சுருங்க. இதே மாதிரி இன்னொரு பாக்ஸை ரெடி பண்ணி அதை ஷூ ரேக்கில் வச்சுருங்க. மழை நேரத்தில் வெளியிலலாம் போயிட்டு வரும்போது நம்மளுடைய ஷூ செப்பல்லாம் நனைஞ்சு அதுலேருந்து தான் அந்த ஒரு பேட் ஸ்மெல் வரும். ஸோ இது அந்த பேட் ஸ்மெல் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். கிச்சன்லேருந்து ஷூ ரேக் வரைக்கும் மழைக்காலத்துக்கு தேவையான எல்லா டிப்ஸுமே நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். இந்த எல்லா டிப்ஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் எஃபெக்டிவாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது எதுங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தா உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.